கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னை சூப்பர் கிங்ஸ் இவங்க ஒரு ஆள் மட்டும்தான் இன்னும் ஹோம் கேம் டிக்கெட்ஸை ஓப்பன் பண்ணாமல் ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஆல்சோ வலிமை அப்டேட்டுக்கு வெயிட் பண்ண லெவலுக்கு இப்போ சென்னை சேப்பாக் டிக்கெட்ஸ் எப்படா ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வெறி கொண்டு கேட்டுட்டு இருக்காங்க. பட் டோன்ட் வரி, இந்த வீக்கெண்டுக்குள்ளே கண்டிப்பாக டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்சோ பேடிஎம் இன்சைடருங்கிற அப்ளிகேஷன் மூலிமா நீங்கள் புக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துச்சுன்னா நானும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இதை தொடர்ந்து முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த லெஃப்ட் ஹேண்டர் ஸ்குவாட் அசம்பிள்டு. ஸோ மிடில் ஆர்டரில் சென்னைக்கான ஒரு 3 முக்கியமான பிளேயர்ஸ் ஆன் தி வேல இருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டார், மீதி 2 பேர் ஆன் தி வேல இருக்காங்க. ஜடேஜா, ஸ்டோக்ஸ் அண்ட் மொயின் அலி. ஸோ 3 பேருமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான பிளேயர்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும். இந்த 3 ஆல்ரவுண்டர்ஸும் இப்போ வந்திருக்காங்க, கேம்பை ஜாயின் பண்ண போகிறாங்கங்கிறது ரொம்பவே ஒரு வைபை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் எனக்கு இருக்குது. காரணம், MS தோனியோடைய லெகசியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இவங்க 3 பேர் தான் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெயினான 3 பேர். ஸோ இவங்க வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். அடுத்த கேப்டன்ஸ் வேறு, பட் அதுக்கு இன்னொரு ஆள் இருக்கார், அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இவங்க வந்தது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.